ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் சவுதி நேஷ்னல் டே செலிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். அல் குரான் அப்படிங்கிற இடத்துல சவுதி நேஷ்னல் டேக்காக ஏர் ஷோ வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த பிளேஸ் அவுட் ஆஃப் சிட்டி மாதிரி இருந்தது. நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு 20 to 30 மினிட்ஸ் வந்து ட்ரைவ் பண்ணி போக வேண்டியிருந்தது. அந்த பார்க்லேருந்து பார்க்கும்போது சிட்டியோட வியூ வந்து ரொம்பவே அழகாக இருந்தது. சவுதி நேஷ்னல் டே வந்து செப்டம்பர் 22 வந்து அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த ஏர் ஷோ வந்து 22 செப்டம்பர் அண்ட் 23 செப்டம்பர் 2 நாள் வந்து நடக்குது. அந்த இடத்துக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. சின்ன குழந்தைங்க எல்லாருமே அவங்களோட நேஷ்னல் ஃப்ளாக் கையில் வச்சுட்டு அசைச்சிட்டே இருந்தாங்க. அந்த பார்க்கோட என்ட்ரன்ஸில் மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ் எல்லாமே வந்து வர குழந்தைங்களுக்கு கொடி, அதுக்கப்புறம் சின்ன கிஃப்ட் மாதிரி கொடுத்துட்ருந்தாங்க. இந்த பார்க்கோட லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த பார்க் ரொம்ப பெருசாக இருந்தது. ஒரு பக்கம் வந்து வெஹிக்கல் பார்க்கிங் இருந்தது, இன்னொரு பக்கம் வந்து இந்த மாதிரி புல் தரை இருந்தது. இங்கே ஒரு பெரிய டிஸ்பிளே வச்சுருந்தாங்க. ஒரு வாட்டியும் வந்து இந்த ஹெலிகாப்டர்ஸ்லாம் போகும்போது அதை வந்து டிஸ்பிளேயில் காமிச்சிட்டு இருந்தாங்க. மற்றபடி வந்து ட்ரோன் மாதிரி வீடியோஸ்லாம் வந்து அதில் ப்ளே ஆகிட்டு இருந்தது. கிரிக்கெட் நடக்கும்போது இந்த ஸ்டேடியமில் ஆடியன்ஸ் எல்லாம் வந்து அந்த வீடியோ எடுத்து ஃபுட்டேஜ் போடுவாங்க இல்லைங்களா டிஸ்பிளேயில், அதே மாதிரி இங்கேயும் வந்து ஒரு வாட்டியும் அந்த ஃப்ளைட் வரும்போதும் குழந்தைங்க எங்கெங்கெல்லாம் வந்து நிறைய கொடி அசைக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி அந்த ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் வந்து அந்த பெரிய டிஸ்பிளேயில் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வீட்டிலேருந்து 3:30 கிளம்புனோம். 4:30 தான் வந்து ஷோ ஸ்டார்ட் ஆகும்னு சொன்னாங்க. நாங்கள் கரெக்டாக போய் ரீச் ஆகிறதுக்கே 4:30 ஆகிடுச்சு. நாங்கள் போன உடனே பார்த்திங்கன்னா சவுதி நேஷ்னல் ஃப்ளாக் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி 4-5 ஹெலிகாப்டர் வந்து இந்த மாதிரி வந்திருந்தது. அது பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த ஹெலிகாப்டர் கொடி எடுத்துகிட்டு வந்த உடனே இங்கே இருக்க குட்டி பசங்க எல்லாருமே வந்து அவங்களோட நேஷ்னல் ஃப்ளாக் கையில் வச்சுருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து அசைக்க ஆரம்பித்தாங்க. அடுத்ததாக போர் ஹெலிகாப்டர்கள் வந்து 1 by 1 இந்த மாதிரி வந்துட்டு இருந்தது. வீடியோவில் பார்க்கும்போது சின்னதாக தெரியுது, ஆனால் அங்கே நின்று பார்க்கும்போது வந்து ரொம்பவே பிரம்மாண்டமாக இருந்தது. அந்த ஹெலிகாப்டருங்களும் சரி, இந்த மாதிரி போர் விமானங்களும் சரி, ரொம்பவே பிரமிப்பாக இருந்தது பார்க்குறதுக்கு. எல்லாமே வந்து இந்த வீடியோவில் சின்னதாக தெரியுது, ஆனால் நேரில் வந்து அவ்வளோ பெருசாக இருந்தது. அவங்க வந்து டைவ் அடித்து வர பறந்துட்டு இருந்தாங்க. அங்கே ஐஸ்கிரீம் கடையில் கிட்ஸ் போயிட்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தாங்க. அங்கே இருக்க விமானங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி நேஷ்னல் ஃப்ளாகே வந்து வானத்தில் வந்து இந்த மாதிரி வரைஞ்சாங்க. அடுத்ததாக வந்து ஹார்டின் வரைஞ்சது, அதுக்கப்புறம் நேஷ்னல் ஃப்ளாகில் இருக்க சிம்பிள் வரைஞ்சது, இது எல்லாமே வந்து வானத்துலேயே இந்த கலர் பொடி வச்சு வரைஞ்சி காமிச்சாங்க. ஒரு சில ஃப்ளைட்லாம் வந்து ஒன்று வந்து மோதிக்கிற மாதிரி நேராக வந்து கலர் பொடி தூவி அப்படியே டைவ் பண்ணி போனாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது.
நைட்டு தான் நடந்தது. 1 ஹவர் முடிஞ்சதுக்கப்புறமா வீட்டுக்கு நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். கிளம்புனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ரோடு வந்து ரொம்ப டிராஃபிக்காக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 15 to 20 மினிட்ஸ் அந்த ரோட்லேயே வந்து நாங்கள் மாட்டிக்கிட்டோம். அங்கே இருக்க கார்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அந்த டாப் ரூஃபை ஓப்பன் பண்ணிவிட்டு குழந்தைங்க எல்லாருமே அந்த கையில் அந்த கொடி வச்சுட்டு அசைச்சிட்டு இருந்தாங்க. வீடு வந்து சேர்றதுக்கே வந்து ஒரு 1.5 hour கிட்ட ஆகிடுச்சு. ஏன்னா அவ்வளோ டிராஃபிக் இருந்தது அந்த இடத்துல. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹாவ் அ நைஸ் டே.